ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேஜவன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பிக்கு கிஃப்டாக வந்து இந்த லேம்பை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க போகிறோம் அன்பாக்சிங் பண்ணலாம். பார்த்த ஒரு கொடை மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த படத்தில் போட்டிருக்க மாதிரி ஒரு பொம்மை கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி வயரு கனெக்ஷன்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி மாதிரி மண்டையில் மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புக்கு மாதிரி ரீட் பண்ணுற மாதிரி ஒரு புக்கு கொடுத்துருக்கு. எல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு பல்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஸ்பீட் பண்ணியிருக்கேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படியே சூப்பராக இருந்தது, எல்லாம் மாட்டினப்பறம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்த்து எடுத்தோடனே நீங்கள் கேமராவில் பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் நேரில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.